Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம கேரளா ட்ரிப்போட சீரீஸில் 3rd எபிசோடில் இருக்கோம். நாங்கள் இந்த கேரளா ட்ரிப்பில் வர்க்கலா, ஆலப்புழா, அதுக்கப்புறம் ப்ரிஃபர் பண்ணது கண்ணூர். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வயநாடு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நாங்கள் கண்ணூரை ஃபிக்ஸ் பண்ணோம். கண்ணூர்லேயே நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெல்கம் டு அவர் சேனல். இங்கே மற்ற பிளேசஸ் மாதிரி எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்குமே பை பஸ்ஸில் போக முடியாது. ஸோ நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக காரை வந்து ரெண்ட்டுக்கு எடுத்தோம். நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க எல்லா பிளேசஸுமே கிட்டத்தட்ட டவுனில் இருந்து அவுட்டர் ஏரியாவில் தான் இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். இப்போ நம்ம 3rd எபிசோடில் இருக்கோம். 3rd டேன்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கண்ணூரில் இருக்கோம். கண்ணூரில் பக்கத்தில் இருக்க ஒரு பையனூர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கோம். மற்ற டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரியே இங்கேயும் நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் வந்து டூரிஸ்ட் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணுறது இல்லை. இன்றைக்கி நம்மளோட ஃபஸ்ட்டு டூரிஸ்ட் ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா கயாக்கிங். என்ட்ரி ஃபீஸ் வந்து per பர்சனுக்கு வந்து 50 rupees. இங்கே வந்து சிங்கிள் கயாக்கிங் போட் இருக்குது, டபுள் கயாக்கிங் இருக்குது. அப்புறம் வந்து ஃபேமிலியாக போகிறதுக்கு மல்டிபிள், அதாவது இந்த நம்ம கொடைக்கானலில் பார்த்துருப்போம்ல கடல் போட்டு போகிற மாதிரி மல்டிபிள் மெம்பர் போட்டும் இருக்குது. எல்லாமே வந்து per பர்சனுக்கு 50 rupees. கயாக்கிங் டூரிஸ்ட் ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் இந்த சுற்றி இருக்க மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணூர் டிஸ்ட்ரிக்டில் பையனூர் அப்படிங்கிற ஏரியாவோட அவுட்டரில் அமைஞ்சிருக்கு. இந்த ஃபால்ஸுக்கு போகிற பிளானை வந்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலான்ற ஐடியாவில் தான் இருந்தோம். ஏன்னா அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழை. ஆனாலும் பரவாயில்ல, போய் ஜஸ்ட் பார்த்துட்டாவது வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போனோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல ஒரு பிளேஸ் தான் அது. ஆனால் என்ன ரீச் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் தூரம் காட்டுக்குள்ளே நடக்கணும். நாங்கள் இந்த ஃபால்ஸை ரீச் பண்ணும்போது மழை ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் கேமரா ஆஃப் பண்ணிட்டு ஃபால்ஸில் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் ஃபைனலி 3rd டேவோட எண்டில் ஃப்ரெண்டோட ரிலேட்டிவ் வீட்டில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கே தான் நம்ம கேம்ப் ஃபயர் பண்ணுறதா பிளானு. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நல்ல பசி. ஸோ கேரளாவோட லோக்கல் ஃபுட் டெலிவரி ஆப் மூலமாக வந்து நாங்கள் ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணோம்.
ஒவ்வொரு ட்ரிப்போட மெயின் திங்குமே இந்த கேம்ப் ஃபயர் தான். இங்கே தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதுக்கும் கெயின் பண்ணுறதுக்கும் நமக்கு டைம் நிறைய இருக்கும். ஸோ எப்பயும் உங்களோட ட்ரிப்பில் கேம்ப் ஃபயர் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கேரளா ட்ரிப்போட ஃபைனல் எபிசோடை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.